அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே. ஓகே அப்படியே யார் சவாரி பண்ணிட்டானா? தானதா டீப் வரமா ஏன்டா செக்னட் இருக்கு எங்கே வாங்கலாம் டீப்போட தானே ஒரு புது டீப்போட சொல்லுவியா அப்புறம் மறுபடியும் வேணாம்டா அப்படின்னு சொல்லுவியா பெங்களூர் நாங்களும் வருவோமுங்க வீடியோவில் நம்பர் கொடுங்க வீடியோ 4 நாள் ஆகும்
ஷேர் பண்ணிடுறேன். வர்றாரா இன்னும் தெரியல பண்ணாரு. வேலையெல்லாம் பார்த்து வச்சாரா? கடை திறக்கல, நாளைக்கு கடை திறக்கலாம். நாளைக்கு ரெண்டுமே வா. ஆமாம். நீ அப்போ சைக்கிள் எடுக்கிறியா? ஆமாம். உனக்கு வெள்ளை தானே? இப்போ காசு நாளைக்கு வாங்கி 10 ரூபா காசு வாங்கி